இந்த பூமியில ஒரு காலகட்டத்தில வாழ்ந்த பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த உயிரினங்கள் அப்படின்னாலே இது டைனோசர்ஸ் தான். ஆனா, இவ்வளோ பெரிய உருவம் எப்படி திடீர்னு பூமியிலேருந்து காணாம போச்சு? அண்ட் இந்த மொத்த உயிரினங்களும் அழிஞ்சதுக்கான ரீசன் என்னன்னு யார போய் கேட்டாலுமே, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான ஸ்டோரி அப்படின்னு எடுத்துக்கிட்டா, வானத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டு வந்து பூமிய தாக்குச்சு. அண்ட் இதனால தான் டைனோசர் மொத்தமாவே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். ஆனா, நிஜமாலுமே பூமியோட கடைசி தருவாயில இதான் நடந்துச்சா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு யாராலுமே பதில் சொல்ல முடியாது. காரணம், அங்க நடந்தத யாருமே பார்க்கல. ஆனா, அப்ப நடந்த விஷயத்த இப்ப இருக்கிற டெக்னாலஜி வச்சு சில செட் ஆஃப் சயின்டிஸ்ட் ரீக்ரியேட் பண்ணி பார்த்திருக்காங்க. அண்ட் அதுல கிடைச்ச ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ராய்டு தாக்குனதால மட்டும் டைனோசர் மொத்தமா சாக கிடையாது. அதுக்கு முன்னாடியே பூமியில சில சக்தி வாய்ந்த வல்கனோ வெடிச்சதாலயும், அதிலிருந்து வந்த டாக்ஸிக்கான கேஸஸாலயுமே நெறைய டைனோசர் செத்துருச்சு. அண்ட் கடைசியா வந்தாரு விநாயக் மகாதேவ் அப்படிங்கிற மாரி, வானத்திலிருந்து ஒரே ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து தாக்குனதால தான் மொத்த டைனோசரும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதில நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமி அழிக்க வெளிய இருந்தெல்லாம் எந்த விஷயமும் வர தேவையில்ல. பூமிக்குள்ளேயே நெறைய டைம் பாம்ப்ஸ் இருக்கு. அது எப்ப வெடிக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஸோ அது எப்ப வெடிக்கும், வெடிக்காது அப்படிங்கிறத மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.